Hi guys, நானும் வந்தேவா. ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு நியூ வீடியோ. என்னடா இங்கே காட்டுக்குள்ளே நிற்கிறேன்னு நினைக்காதீங்க, வீட்டுக்கு முன்னாடி இருக்க மாதம் வந்துட்டுருக்கேன். ஸோ இவர் இருக்கார்ல, கொசு கடி இல்லாமல் நிம்மதியாக தூங்குங்க. அத்திப்பே செத்து போல தூங்கிட்டு இருக்காரு. வாங்குறதுக்கு வீட்டில் கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு பலப்பட்டு இந்த இதை வாங்கினேன். வாங்கும்போது புது பொண்டாட்டி மாதிரி பலன்னு வச்சுருந்தேன். யூஸ்வலாக பாய்ஸ் எல்லாம் பண்ணுறது தான், வாங்கும்போது நல்லா புதுசாக வச்சுருப்பாங்க. அப்புறம் நாளாக கண்டுக்க கூட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நேரம் கவலை கிடத்துல தான் இவன் இருக்கான். நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றேன். இங்கே ஸ்க்ராட்சு, இங்கே தூசி, இங்கே சிலந்தி வலை கட்டி வாழ்ந்துட்டு இருக்கு. அதில் இப்போ ஏற்பட்ட கண்டிஷனில் இருக்குது. இவனுக்கு இன்ஜின் ஆயில்னு ஒன்று ஊற்றணும், அதை நான் மறந்துட்டேன். ஒரு 17,000 கிலோமீட்டர் ஓடிப்பான்னு நினைக்கிறேன். நான் கடைசியாக எப்போ மாற்றேன்னு ஞாபகத்துக்கும் இல்லை. என்னடி இது 17,846 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ அதனால் நம்ம எப்படி சரி எதுக்கும் சேஞ்ச் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் சேஞ்ச் பண்ணலான்னு ஒரு முடிவில் இருக்கேன். நான் மோட்டோவில் 20W50 1 லிட்டர் 2050 பூசங்கட்டி இன்ஜின் ஆயில் வாங்கியாச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,000. மோட்டல்லாம் இல்லை, ஃபுல்லு சிந்தட்டிக் தான் வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு போவோம். பக்தி திருநகை இதான் எங்கள் வீட்டில் இருக்க டூல்ஸ் பாக்ஸ். இதுக்குள்ள எல்லா தரப்பட்ட ஸ்பேனர், கட்டிங் பிளேட்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இதை வச்சு தாங்க வீட்டில் இருக்க ஓட்ட உடச்சல அடைச்சிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த மட் ஃப்ளாப்பை இதை ஓப்பன் பண்ணி போகுது. இப்போ ஸ்க்ரூ ட்ரைவர் தேவை, எடுத்துக்கலாம் தெரில. ஸோ இருக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு அடியில் ஒரு ட்ரெயின் போல்ட் இருக்கும், அதை ட்ரைன் பண்ணிவிட்டு ஆயிலை வெளில எடுத்துருவோம். ஸோ இந்த பக்கம் ட்ரெயின் போல்ட்டில் இருக்க மட் ஃப்ளாப்பையும் கழட்டியாச்சு, 2 சைடும் தொங்க விட்டாச்சு. இந்த இருக்க ட்ரெயின் போல்ட். ஸோ இப்போ தான் வெளியே போய்ட்டு வந்த வண்டி பயங்கரமாக சுடுது, தொலைப்பில்லை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஆயில் உள்ளே ஊற்றுற கேப்பையும் கழட்டி வச்சிருவோம், ஏர் ஃப்ளோக்காக. நான் 10 பண்ணி இது பெருசாக இருக்குது. இன்னும் வர ஒரு டூல் பாக்ஸ், இந்த ஃபில்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒன்று இருக்கும். இந்த ஃப்ரெண்ட்ஸில் டிஃப்ரெண்ட்டாக அந்த இதை போட்டு இது பண்ணுவாங்க, திருப்புவாங்க. அந்த பாக்ஸோடு எங்கேயும் காணும். மறுபடியும் இந்த கட்டிங் பிளேட் வச்சு கழட்ட ட்ரை பண்ணணும், இல்லைனா புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் தான் போய் வாங்கிட்டு வரணும். இப்பமே நீ சளிச்சுக்கிறான், சளிச்ச பிறகு என்னெல்லாம் செய்ய போறானோ. சேட் கை ரொம்ப வலிக்குது கைஸ். கீழே இந்த கம்பி வேறு இருக்கா, அதனால் இதில் இது பண்ண முடியல. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ கைஸ் பல முயற்சிக்கு பின் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அதிலே பாதி எலி குறித்து வச்சுருக்கு. எலி தொல்லை தாங்க முடியல. என்னோட எல்லா பொருளும் உள்ளே பூந்து விளாண்டுட்டு இருக்கு. அதுக்கு ஒரு நாள் வைக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இத்தனை சைஸஸ் ஆஃப் இது இருக்குது, போல்ட். அது நம்ம எந்த சைஸ் தேவையோ அதை எடுத்து கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இவன் சரியா வர மாட்டான்டா. இவன் தானே சரி வருவான். சரியா வர மாட்டான்டா. இங்க வா. இவன் மூஞ்சிய பாருங்கண்ணே, இவன் தானே கரெக்ட். இந்த இதை கனெக்ட் பண்ணணும்னா அதுக்கு இந்த ஹோல்டர் வேணும் போல. இந்த ஹோல்டரில் இதை மாட்டி அப்புறமா இது மாட்டினா அவ்வளோதான். படைக்கல இங்க ஓபன் பண்ணியாச்சு போ. இது எடுக்கிறதாங்க பெரிய பஞ்சாயத்து. இதுக்குள்ளே மாட்டிட்டு அது வரவும் வராது. அதனால் நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். இதை இப்படி வச்சு இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு இப்படி அடிச்சுட்டு இப்படி எடுத்தோம்னா வந்துடும்.
ஸோ நம்ம இதில் புதுசாக மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வேஸ்ட் கிளாத்தை வச்சு உள்ளே நல்லா தொடச்சிக்கலாம். ஸோ மேக் ஷுர் எதுலையா மண் இருக்காமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் மண் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிரும். ஏன் மண்ணில் போட்டு வந்து உட்காந்து புரட்டிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா கரெக்டு தான். என்னோடய வீட்டில் வந்து அந்த ஸ்டெப்ஸில் அந்த இது வெஹிக்கிள் ஏற்றுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுக்கல. ஸோ அதனால தான் வெல்லாஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இல்லைனா உள்ளே ஏற்றி நான் உட்காந்து பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோட பார்ட்ஸில் இது ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட், இன்ஜின் ஆயில் ஸ்டெய்னர். இந்த இன்ஜின் ஸ்டெய்னரோட பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஆயிலில் இருக்க டெப்ரிஸ் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி நம்மளோட இன்ஜினுக்கே ஃபங்க்ஷனுக்கு அனுப்புறது. ஒரு லிவர் மாதிரின்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல இருக்க லிவர் மாதிரி இந்த இது ஸ்டெய்னர் இம்பியூர்லாம் பியூர் பண்ணி நம்ம இன்ஜின் அதாவது ஹார்ட் ஆஃப் த பைக்குக்கு அனுப்புறது இதோட வேலை. ஸோ இது வந்து நமக்கு பிளாக் ஆனாலோ இல்லை எதாவது டேமேஜ் ஆனாலோ இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ட்ராப் ஆகும். இருக்குன்னு நினைக்கிறேன், புதுசு மாதிரி இருக்குது. நமக்கு தேவையான ஸ்டெய்னர் போல்ட் ஃபில்டர் கேப் இன்லெட் நம்ம எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிட்டு ஆயில் ஊற்ற வேண்டியதான். ஸோ இவன் ஓப்பன் பண்ணிடுவோம். நான் வந்து இன்ஜின் ஆயில் மாற்றிடுவேன். மற்றபடி ஆயில் ஃபில்ட்ரு இந்த டிஸ்க் பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணுறதுலாம் கம்பெனியில் கொடுத்துருவேன். ஏன்னா அவன் வந்து மினரல் ஆயில் தான் ஊற்றுறாங்க. ஸோ நம்ம சிந்தட்டிக் ஆயில் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். மோர் தென் 10,000 15,000 கிலோமீட்டர்ஸ் போயிடுச்சுன்னா ஃப்ரீ சர்வீஸ் வரைக்கும் நீங்கள் மினரல் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சர்வீஸில் வந்து நீங்கள் வந்து செமி சிந்தட்டிக், அடுத்து 15,000 அபோவ் போச்சுன்னா ஃபுல்லி சிந்தட்டிக், அப்படி போங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. இது அப்படிங்கிறது என்னோட ஐடியா, உங்களுக்கு விருப்பம். அது நீங்கள் எது யூஸ் பண்ணுறாங்க வந்து வாங்கி வச்சுங்க. ஆயில் ஃபில்டரை ஓப்பன் பண்ணிடலாம். கைஸ் ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இன்னும் நெளிஞ்சு கிடக்குது. நான் சைட் ஸ்டாண்ட் போடும்போது நீங்கள் சுத்தத்தில் பார்த்துக்கலாம் தெரியல. இது வீலுக்கு அடியில் கிடந்தது. இவங்க பாருங்க எப்படி பெண்டாக இருக்குன்னு. நான் போய் புது ஃபில்டர் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ எனக்கு 60 ரூபா லாஸு. 60 rupees. அதுக்கு போய் சின்ன குழந்தை மாதிரி. ஸோ ட்ரெயின் போல்ட்டையும் தொடச்சிக்கிட்டேன். நம்ம அதுக்கு முன்னாடி ட்ரெயின் போல்ட்டும் ஸ்ட்ரைனரையும் அப்படியே மாட்டிட்டு போயிடுவோம். ஸோ ஓவர் டைட் வச்சிடாதீங்க, ட்ரெயின் போல்ட் டம்முன்னு தெரிஞ்சு கையோட வந்துடும். அந்த சைடோட ஸோ கைஸ் அந்த மட் ஃப்ளாப்பும் மாட்டியாச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த சைடு இருக்க பேலன்ஸ் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா இந்த டாஸ்க் ஓவர். ஒரிஜினலாக இல்லையா நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே எனக்கு ஹோலோகிராம் இருக்குது. அது போக இந்த டேப்லேயும் பஜாஜ் ஜெனியூன் இருக்குது. பட் அது ஜெனியூனால் டூப்ளிகேட்டான்னு தெரில. ஒரிஜினல் பஜாஜ் ஆயில் ஃபில்டர் விசஸ் டூப்ளிகேட். ரெண்டுமே ஒரே Filter. அதையும் பிரிக்கிறீங்க. பட் கம்பெனி ப்ராடக்ட்ல எனக்குள்ள க்ரீன் மார்க் இருக்குது. அப்படின்னா என்னன்னு தெரில எனக்கேவும். நீங்கள் எனக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் ட்ராப் பண்ணுங்கள். அதில் நம்ம இன்ஜினில் டேரெக்டாக ஊற்றுறதுக்கு முன்னாடி ஆயில் ஃபில்டரில் லைட்டாக ஊற்றி அதை அப்புறம் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்ஜின் எடுத்துக்கலாம். குடிச்சுக்க. மேக் ஷூர் இந்த இண்டிகேட்டரில் உங்களோட லெவல் கரெக்டாக இருக்கா, ஆயில் லெவல் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. கீழே இருக்க கோடு தான் கீழே இருக்க கோடு தான் லெவல்னு சொல்லி கம்பெனியில் சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் பைக் எடுக்கும்போது கேட்டேன், மேலே இருக்க கோடு வரைக்கும் ஆயில் இல்லையேன்னு சொல்லிட்டு. அவன் என்ன சொன்னாங்க, கீழே இருக்க கோடு தான் சார் லெவலு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஊற்றிப்பாங்க. என்னோட கீழே இருக்கிறது வரைக்கும் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது லீக்ஸ் இருக்கா, நம்ம வாட்டரில் ஏதாவது ட்ரைன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம இன்ஜின் ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ எல்லாம் முடிச்சாச்சு. ஒயிட்
ஸோ அவ்வளோதான் கைஸ், இதே போல் இன்னொரு vlogல் உங்களை சந்திக்கிறேன். until then it's bye from ஷேக். இது வந்து நம்ம அந்த உடச்சோளம், அந்த உடச்சோம்ல ஒரு ஃபில்ட்ரு முதல் வாங்கிட்டு வந்தது, அதை எனக்கு தூக்கி போட மனசு இல்லை. ஸோ அதனால் பாக்ஸில் பத்திரமா பற்றி வச்சுருக்கேன். வேறு ஏதாவது இதை வந்து டியர் டவுன் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருக்குல்ல, என்ன இருக்கணும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஓகே பை கைஸ். ஜான் ஹாய் பாய். தேங்க்யூ